is injurious to health. சாப்பிடாமல் இருப்பது உடல்நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும். வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு சும்மா ட்ரை. வாடா, பால்கார வரானா இல்லையோ கரெக்டா நீ வந்துடுற. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தன்னினும் தள்ளாமை நீர்த்து. திடீர்னு திருக்குறள் பக்கம் போயிட்டோம் அப்படின்னு பார்க்காதீங்க. திங்க் பாசிட்டிவ் அப்படிங்கிறத எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு ஈக்குவலான ஒரு கருத்தை திருவள்ளுவர் அப்போவே சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த குறள். எல்லாருமே நல்லதே நினைக்கணும், எப்பயுமே அதுதான் நமக்கு நல்லது அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த குறள். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சும்மா சொல்லலைங்க. நிஜமாகவே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். ஸோ எல்லாருமே திங்க் பாசிட்டிவ். இதோட நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எண்ணமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆகி அப்படி தேச சாயிரும்டா. பொதுவாக ஊறுகான்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் இருக்கிற தாதுக்கள், விட்டமின்கள் உடலுக்கு பல விதத்தில் நன்மை தரக்கூடியது. ஊறுகாயில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் செரிமானத்தை அதிகரித்து வயிற்றில் இருக்கிற நச்சுக்களை அழித்து வெளியேற்றக்கூடியது. குறிப்பாக நெல்லிக்காய் ஊறுகாயில் இருக்கிற வேதிப்பொருட்கள் கல்லீரல் பாதிப்புகளை குணப்படுத்தக்கூடியது. இவர் பெரிய கேடி நாயுடு. இப்போ நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். 1 கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஓப்பன் ஆகி இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். அடுத்து இதை ஆற வச்சுட்டு உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பவுமே கலகலன்னு இருப்பீங்க, இன்னைக்கு என்னடா கொலகொலன்னு இருக்கீங்க. வெந்தயம் 6 டேபிள் ஸ்பூன், கடுகு 3 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 6 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், உப்பு 3 டேபிள் ஸ்பூன், நல்லெண்ணெய் 300லேருந்து 500 ml எடுத்துக்கோங்க. நான் 300 ml போடுறேன், ஏன்னா நாங்கள் சீக்கிரம் காலி பண்ணிவிடுவோம். கொஞ்ச நாள் வச்சு சாப்பிடணும், கெட்டு போகாமல் இருக்கணும்னா நீங்கள் 500 ml சேர்த்துக்கலாம். பெருங்காயம் 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன் தாளிக்கிறதுக்கு. இதில் வெந்தயமும் கடுகும் நம்ம லேசாக வறுத்து எடுத்து பொடியாக்கிக்க போகிறோம். கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். வெந்தயம் இந்த மாதிரி கலர் மாறின உடனே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு 2 ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாம். பேனில் நல்லெண்ணெய் விட்டு கடுகும் பெருங்காயமும் போட்டு தாளிச்சிக்கலாம். அரைச்சி வச்ச நெல்லிக்காய் விழுதை சேர்த்துட்டு எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற ஈரப்பதம் போய் கெட்டியாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இறக்கிறதுக்கு இன்னொரு 5 மினிட்ஸ் தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் கடுகு பவுடரும் வெந்தய பவுடரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கரண்டிலெலாம் கூட ஒட்டலை, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஷிஃப்ட் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஓப்பனாக சொல்கிறேங்க, உங்களை எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு சத்தியமாக எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்கள், உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்ணுறது. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.